Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Hare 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 Rama, Rama, Hare Rama Hare Hare Rama, Hare Hare Hare, Krishna, Krishna Hare Krishna, Krishna Hare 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 Rama, Rama Rama Hare Hare. Hare Hare. Hare Krishna. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda, Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda, Jaya Chandra Jaya Gaura Bhakta Vrinda, Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda, Jaya Shri Chaitanya Jaya Nityananda, Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda, Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda, Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda, Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya எல்லாரும் சொல்லுங்க. Nityananda, Out. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. எஸ், இங்க கௌரங்கா வரணும் நம்ம கூப்பிடுறதுல. அவரோட பர்த்டே வேலை, அதனால அவரை கூப்பிடுற ஸ்பீட்ல வந்து அவர் ஊந்தடிச்சிட்டு இங்க வரணும். புரியுதுங்களா? ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து கௌரங்காவை கூப்பிடுறது வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா, அவர் வந்து கிளம்பி இங்க வந்துடணும். ஓகே, இவங்கெல்லாம் நம்மள கூப்பிடுறாங்க அப்படின்னு. நாங்க வந்து நிறைய நித்யானந்தனா கௌரங்கா நினைப்பாரு, ஓ நம்ம தூங்குறோம் போல இருக்கு, நம்ம இவங்க தூங்குறதுக்கு பாட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் தூங்கிடுவார். ஓகே, நித்யானந்தா வேற சொல்லவே வேண்டாமா, அவர் வந்து நம்ம இன்னும் தூங்குறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுவாங்க. ஆமா ஆமா, தூங்குறதுக்கு தான் கூப்பிடுறாங்க போல இருக்கு, தூங்குங்க அப்படின்னு. ஸோ நம்ம அப்படி பண்ணாம அந்த மார்னிங் ஒண்டி ஒரு தடவையாவது நம்ம வந்து லவுடா பண்ணணும் அப்படின்னு. ஸ்கிரீன் தெரியுதா? விதாய சமய பிரபுரா சரணே தாரியா ராமானந்த Screen வரல மாதாஜி, screen வரல. ராரியா. ஓகே மாதாஜி, இப்போ படிங்க யாராவது, நான் செக். ஹரே கிருஷ்ணா. அமையே பிரபு சரணே தரியா ராமானந்த ராயா காகே வினதி கரியா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவிடமிருந்து புறப்படுவதற்கு முன்பாக ராமானந்தராயர் தலையில் விழுந்து தரையில் விழுந்து மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பற்றி கொண்டார். அப்போது அவர் பின்வருமாறு பணிவுடன் பேசினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் போறது எப்படி இருக்கும் விப்ரலம்பா, அவர் வந்து கீழே விழுந்து லிட்டரலி தலையை முட்டிக்கிறாரு. இப்ப என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு. மோரா கிருபா கரில தோமாரா இஹாங் ஆகமனா தீனதாசராஹி சோதா மோரா துஷ்டமனா. ஹரே கிருஷ்ணா. मोरे कृपा करिते तुम्हारा इहा मना दिन दश रही देशोदा मोर दुष्ट मना. ஸ்ரீ ராமானந்தராயர் கூறினார், காரணமற்ற கருணையை எனக்கு வழங்குவதற்காகவே நீங்கள் இங்கு வந்துள்ளீர். எனவே குறைந்தது 10 நாள்கள் தங்கி இருந்து எனது களங்கமற்ற மனதினை தூய்மைப்படுத்துவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் விடவே மாட்டேன்றாரு. அவர் சொல்றாரு, அட்லீஸ்ட் 10 நாள் தங்குங்க, நீங்க எனக்கோசம் தான் வந்தீங்க, நீங்க கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ராமானந்தராய் டிவோட்டி கேட்டா என்ன ஆறாரு கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே. ஓ நம்ம தோமா வினா அன்யா நாஹி ஜீவ உதாரிதே தோமா வினா அன்ய நாஹி கிருஷ்ண பிரேம தீதே. तोमा विना अन्य नहीं जीव उधारिते तोमा विना अन्य नहीं கிருஷ்ண பிரேமதிதே. மொழிபெயர்ப்பு. ஆனால் உமக்கு அனைத்து உயிர்வாளிகளையும் விடுவிக்க கூடியவர் யாவரும் இல்லை, ஏனென்றால் நீர் மட்டுமே கிருஷ்ணரின் அன்பை வழங்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதை தவிர யாராலையுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து ரெண்டுல ஒரு டிஸ்கனெக்ட். இப்ப நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, கிருஷ்ண பக்தி வேணும்னா என்ன பண்ணணும் நம்ம? கிருஷ்ணரே நினைக்கணும், கிருஷ்ண கான்சியஸோட இருக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன? பகவானே 24 மணி நேரமும் நினைக்கணும், அவருக்கு தொண்டு புரியணும். நாராயண பாராயணர் மாதிரி நாராயண பாராயண மாதிரி நம்ம இல்ல. சோ இப்போதைக்கு தொண்டு புரியும். ஓகே, சோ நம்ம தொண்டு புரிஞ்சா கிருஷ்ணர் வந்துடுவாரா? அது உண்டி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் வந்துடுவாரா? அது மட்டும் இருக்க வேண்டாம், முடியாது. ஸ்ரத்த இருக்கணும், எல்லா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அவங்களுடைய பக்தர்களுக்கும் சேவை செய்யணும். ஓகே, பக்தர்கள் எல்லாம் செஞ்சா கிருஷ்ணர் வந்துடுவாரா? நான் வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவீங்க, டீ பவுடரு எப்படி டீ காசணும், சூடு பண்ணுங்க, ஃபில்டர் போடுங்க, பால் ஊத்துங்க, சக்கரை போடுங்கன்னா டீ வந்துடும். இல்ல மாதாஜி, ஸ்ரத்தையோட அவரை வந்து ஸ்ரத்தையோட தான், நீங்க பயபக்தியோட
அந்த 9 ஸ்டேஜஸ் கொஞ்சம் இருக்கணும். எல்லாமே நீங்க சொல்றது எல்லாம் நான் பண்றேன். இதெல்லாம் பண்ணா இருக்கணும் மாதாஜி, பாவம் இருக்கு. வருவார் மாதாஜி. ஆனா உள்ள இருந்து நம்ம மனசுக்குள்ள இருந்து அவருக்கு நம்மள இது பண்ணுவார் மாதாஜி, கைட் பண்ணுவார் மாதாஜி. ஸோ பேசிக்லி என்னன்னா எல்லாத்துக்குமே வந்து அல்டிமேட்லி ஒன்று மிட்டோம் நம்ம. ஓகே, மர்சி ஆஃப் த லார்ட் வேணும். ரைட், ஆண்டவனோட அருள் இருந்தாதான் நம்மளுக்கு அதெல்லாம் ஆகும். அப்போ நீங்க கேட்கலாம், மாதாஜி அப்போ எதுக்கு மாதாஜி இதெல்லாம் பண்றது? ஆண்டவர் அருள் ஒண்டி இருந்தா போறோம்ல, நான் ஏன் இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன்னா அந்த ஆண்டவரை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றோம். இப்போ நிறைய தடவை சொல்வீங்க, மாதாஜி நீங்க வந்து காலேஜ்ல அப்ளை பண்ணிட்டீங்க. ஓ அப்படியா, காலேஜ்ல அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எனக்கு சீட் கிடைச்சி. மாதாஜி நீங்க காலேஜ்ல அப்ளை பண்ணாலாம் சீட் கிடைக்காது. அந்த அந்த என்னது அந்த பிரின்சிபால் போய் அவர் பார்த்து அவர் அருள் இருந்தாதான் நமக்கு வரும் அப்படின்னு. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப நான் அப்ளை பண்ண வேண்டாமா? அப்படின்னா ஒர்க் ஆகுமா? அப்ளை என்னமோ பண்ணணும். அப்பதான் அந்த பிரின்சிபாலுக்கு உங்களுக்கு பிடிக்குதா வேணாமான்றதே தெரியும். ஆனா நம்ம அப்ளை பண்றது ஒண்டி பார்த்தாது, அவருக்கு அது தோணணும். அவருக்கு எப்போ தோணும்னா பேசிக்லி நீங்க சொன்ன எல்லாமே பண்றதுல என்ன பண்றோம், இம்ப்ரெஸ் பண்றது. இப்போ இங்க வந்து எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கச்சே வந்து கிளாஸ்ல அவங்க வந்து தூங்குறீங்களா இல்லையான்றது எனக்கு எப்படி தெரியும்? யாராவது ஒருத்தர் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணாதான் நான் அதை வச்சுதான் ஜட்ஜ் பண்ணுவேன் இல்லையா? ஒரு டீச்சர், ஓகே இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இவங்களை அடுத்தது டீச்சர் ஆக்கலாமா, இவங்களுக்கு இந்த டாஸ்க் கொடுக்கலாமான்னா உங்களோட பாவத்தை வச்சுதான் நான் ஜட்ஜ் பண்ண முடியும். ரைட், அதே மாதிரி கிருஷ்ணரும் அதே தான். அதாவது எவ்வளோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சிலர் வந்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணி, இம்ப்ரெஸ்னா நிறைய பேர் வந்து ராங்கான அர்த்தத்துல எடுப்பாங்க. இமீடியட்டா இம்ப்ரெஸ் எல்லாம் பண்ணல மாதாஜி, நான் ஜெனுவனாவே இம்ப்ரெஸ் பண்றதுதான் நான் சொல்றேன். இப்போ யாராவது நம்மளுக்கு ஆசையா ஏதாவது பண்றாங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரெஸ் ஆயிடுவோம்ல. இப்போ ஜெயந்தி மாதாஜி சொன்னாங்க, மாதாஜி நான் ஊர்கா கொடுக்குவா அப்படின்னு. ஸோ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் போகும். இது வந்து அவங்க இம்ப்ரெஸ் பண்றாங்க, இல்ல நான் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னு பண்ண சொல்றேன், இல்ல என்ன இம்ப்ரெஸ் பண்றாங்கனாலே ஏதாவது ஒண்ணு பண்ணாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரெஸ் ஆகும். அப்படி இருக்கச்சே கிருஷ்ணருக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவாராம். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் பண்றோம்னா அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான். ஆனா ஜென்யூனா பண்றோமா ஃபேக்கா பண்ணணும்னா, பௌதிகத்துல ஃபேக்கா பண்ணா கூட இம்ப்ரெஸ் ஆயிடலாம் யாராவது, இல்ல ஜென்யூனா பண்ணாலும் இம்ப்ரெஸ் ஆகாம இருக்கலாம். ரெண்டுமே நடக்கும் பௌதிகத்துல. ஆனா தெய்வீகத்துல வந்து ஜென்யூனா தான் பண்ணணும். ஃபேக்கா பண்ணா அவருக்கு ஒர்க் ஆகாது, அவருக்கு தெரிஞ்சிடும். அதனால அவர் வந்து இம்ப்ரெஸ் ஆறாரா இல்லையான்றது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுவாருன்றதால இதை வந்து ஒரு ரெசிபியா கொடுத்துருக்கோம். அதனால அல்டிமேட்லி காடோட மர்சி வேணும். அதுதான் இங்க ராமானந்த ராய் சொல்றாரு. ஆக மொத்தம் உன்னோட கருணை இருந்தாதான் எனக்கு கிருஷ்ணரை புரிஞ்சிக்க வேண்டியும் அப்படின்றாரு. சோ அவன் அருளாலே அவன் தாழ்வன், அவன் அருள் இருந்தாதான் அவனுடைய தாளையே நம்ம எக்ஸாக்ட்லி அவனோட அருள்னாலதான் அவனைய புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு காஹே ஆயிலா நா சுனி தோமாரா குணா, கிருஷ்ண கதா சுனி சுதா கராயிதே மனா. பிரபு கஹே ஆயிலை சுனி தோமர குண, கிருஷ்ண கதா சுனி சுத்த கராயித்தே மன. மகாபிரபு பதிலளித்தார், உங்களுடைய நற்குணங்களை பற்றி கேள்விப்பட்டு நான் இங்கு வந்துள்ளேன். உங்களிடம் இருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்டு என்னுடைய மனதினை தூய்மைப்படுத்துவதற்காக வந்துள்ளேன். ஹரே கிருஷ்ண. சொல்றாரு, நான் வந்து உன்னோட நல்ல குணங்கள் எல்லாம் கேட்டுதான் நான் வந்திருக்கேன். கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து உன் மைண்ட் வந்து பியூரிஃபை அதாவது ஆகணும் அப்படின்னு இங்க வரேன். எதுக்குன்னா கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு வேற சொல்லிடுறாரா. இப்போ என்ன பண்றாரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யான்னு பார்க்கலாம். ஏச்சே சுனிலு தைச்சே தேஹி தூ தோமாரா மஹிமா, ராதா கிருஷ்ணா பிரேம ரசா ஞானேர தூமி ஷீமா. ஹரே கிருஷ்ணா. தோமாரா மஹிமா, ராதா கிருஷ்ண பிரேம ராஜா ஞானேரா துமி சீமா. மொழிபெயர்ப்பு. உங்கள் மகிமைகளை நான் இப்போது பார்த்ததால் உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டது உறுதியானது. அன்பான மனநிலையில் ராதா மற்றும் கிருஷ்ணரின் லீலைகளை பொறுத்தவரை நீங்கள் அறிவின் எல்லை. பொருளுரை. ராதாவுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான அன்பான விவகாரங்களை பற்றிய தெய்வீக அறிவில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராயரை சிறந்த அதிகாரியாக கண்டார். இந்த பதத்தில் ராமானந்த ராயரே இந்த அறிவின் எல்லை என்று இறைவன் உண்மையில் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருன்னா, நான் உன்னோட இதை பார்த்துட்டேன், இப்ப வந்து உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் கரெக்ட் அப்படின்றாரு. ஏன்னா ராஜா ராணி அண்ட் கிருஷ்ணரோட லவ்விங் மூட் பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து எல்லையற்றது. ரைட், அதனால சைத்தன்ய மகாபிரபு வந்து ராமானந்த ராய் என்ன பண்றாருன்னா, நீதான் பெஸ்ட் அத்தாரிட்டி. டிசிப்ளின் சக்சஷன் நம்ம பாக்குறோம் இல்லையா, அவர் வந்து டிசிப்ளின் சக்சஷன்ல வந்து செலக்ட் பண்றாரு 4 பேரை. யாரை செலக்ட் பண்ணாரு ஒரிஜினலா கிருஷ்ணர்? 4 பேரை, நித்யானந்தர், கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு கிருஷ்ணரா?
அர்ஜுனன் இல்லையா மாதாஜி? எனக்கு தெரியாது. गोपीस गोपीस दो हफ्ते में एक बार ही सब निकला है, तभी ठीक नहीं। சக்சஷன்ல 4 பேர் செலக்ட் பண்றாரு. யாரு? சுதாமா, அர்ஜுனன். தப்பு. கோபியர்களா மாதாஜி? தப்பு. கோ பலராமர் இவங்கெல்லாம் மாதாஜி? அதுவும் தப்பு. பல்ராம் எல்லாம் செலக்ட் பண்ணல. பல்ராம் தான் அத்தாரிட்டி ஆஃப் செலக்ஷன். அவரோட என்னன்னா பக்தர்கள்ல 4 யாராவது பக்தர்கள்ல மாதாஜி? ஆப்வியஸ்லி பக்தர்களா தான் செலக்ட் பண்ணுவாரு. அவர் விரோதியை செலக்ட் பண்ண முடியாது. நான் டிசிப்ளின் சக்சஷன் பரம்பரையில அப்படின்னா யார் அந்த 4 பேரு? 4 பரம்பரை. விவஸ்வான் மாதாஜி. தப்பு. 4 பரம்பரை என்ன நம்மளுக்கு இருக்கிறது? ஆத்தரைஸ்டு. அது ருத்ர பரம்பரை. எக்ஸாக்ட்லி. சோ சிவா, சிவா, பிரம்மா, பிரம்ம கௌடிய பரம்பரை. பிரம்மா. பாயிண்ட் குமாரர்கள் மாதாஜி. எனக்கு ஆன்சர் தெரியும், ஆனா क्वेश्चन தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் கிளியர் विष्णु நோ பிரபு. நான் மியூட் பண்றேன், யாரோ பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்னது வந்து பரம்பரை டிசிப்ளின் சக்சஷன்ல யார அவர் செலக்ட் பண்றாருன்னா 4 பேரை தான் செலக்ட் பண்றாரு. கிருஷ்ணர் வந்து 4 பேரை செலக்ட் பண்ணி தான் அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கொடுத்தாரு. ரைட். இப்போ அதே மாதிரி சோ நீங்க விவஸ்வான் வாஸ் ஓகே, கரெக்ட் ஆன்சர். ஏன்னா அது ஒரு தடவை ஃபர்ஸ்ட் அவர் கொடுத்தாரு. அதுதான் அது ஈவன் விவஸ்வதே யோகம். பட் அது 4 செட்ல வராது. அது வந்து ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது. ரைட். அதனால தான் அது நான் நோ சொன்னேன். பட் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவும் யார் இதை ஸ்ப்ரெட் பண்ணலாம் அப்படின்றதுல அவர் வந்து ராமானந்த ராய் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குவாலிஃபை பண்றாரு. அர்ஜுனர் வந்து இஸ் அ பார்ட் ஆஃப் டிசிப்ளினிக் சக்சஷன். அதாவது ஆட்டோமேட்டிக்கா அவரை ஃபாலோ பண்றோமே தவிர அவர் வந்து சத்ரியானால அவர் ஒரு ஃபார்மல் இது இல்லை. அவரும் வியாசாவும் ஒரே லைன்ல ஒரே டைம் ஹியரிங் போகுது கரெக்டா 2 பேருக்குமே. ஸோ பேசிக்லி இந்த 4 பரம்பரைகள்ல ஆத்தரைஸ்டு பரம்பரைகள்ல வரும். அதுதான் நான் சொன்னேன். உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கேள்வியா கேட்டவுடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. ஸோ இதே தான் சொல்றாரு, இஸ் த பெஸ்ட் அத்தாரிட்டி இன் டிரான்சென்டென்டல் நாலேஜ். இந்த 4ல பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ராமானந்த ராயை இங்க சொல்றாரு. ஸோ மறுபடியும் சைத்தன்யா வரச்சையும் அதே பாவத்தில் தான் அவரு பண்றாரு. दासा दिनेरा का कदा यावा नामी जीवा तामा तोमारा सांगे चा दीते नारीबा. दासा दिनेर काकदा जवतामी जीबा दावतो मारा संगा साटी देनारीबा. சைதன்ய மகாபிரபு தொடர்ந்தார், என் 10 நாள்கள் நான் வாழும் வரை உங்களுடைய சங்கத்தினை கைவிடுவது என்னால் இயலாது என்று நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்றாரு இந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் இந்த 10 நாள், அதாவது என்னால மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாருல்ல, அதை வந்து நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கவே மாட்டாது, உன்னை வந்து விட்டு கொடுக்கவே முடியாது, நீ இல்லாம இருக்கவே முடியாது, அந்த லெவலுக்கு போறாரு. அப்படிதானே அவரும் இருந்தாரு. நரநாராயணாவும் அவர் அர்ஜுனரோட இருந்தாரு. சரி, இங்க என்னடா அப்படின்னா அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பர்மனண்டா இருந்தாங்க. கோபி பாவத்துல பார்த்தாலும் அவங்க விட்டே கொடுக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம விஷாகா சகி வந்து எப்பவுமே கிருஷ்ணருக்கு ஃபேவரபிள். ஏதாவது தப்பு பண்ணாலும் கிருஷ்ணர் வந்து எப்படி சேர்த்து வைக்கணும் ராதா ராணியோடன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சைட்ல வந்து ரொம்ப ஃபேவரபிளா பண்ணுவாங்க. ஸோ பேசிக்லி அவர் தான் கிருஷ்ணரோட ஸ்பை வச்சுக்கோங்க. அந்த மாதிரி என்ன எப்பவுமே அவங்க எந்த லெவலுக்கு திங்கிங் கிருஷ்ணர் மேல இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். नीला चले तुम्ही आम्ही ता की बायेक सांगे सुके गो नैवा काला कृष्ण काद रांगे. हरे कृष्णा. சரி, படிக்கிறீங்களா? चले तुम्ही आम्ही ताहिब एक संगे सूके कोई नेम काल कृष्ण गतारंगे. நீங்களும் நானும் ஜெகநாதபுரியில் இணைந்து வசிப்போமாக. நாம் நம்முடைய காலத்தினை கிருஷ்ணரை பற்றியும் அவரது லீலைகளை பற்றியும் பேசுவதன் இன்பத்தில் கழிப்போமாக. வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன சொன்னாரு, நீங்க இன்னும் 10 நாள் இருங்கன்னாரு. 10 நாள் இருந்தாரு. இப்ப இன்னும் இருங்க அப்படின்னா இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா சன்னியாசி ஒரு இடத்துல ரொம்ப நாள் இருக்க முடியாது. அதனால என்ன சொல்றாரு, நம்ம வந்து காலமே கலக்கலாம், ஜெகநாத் புரியில மீட் பண்ணி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏத பலி துனே நிஜா நிஜ காரியே கேலா சாந்தியா காலே ராயா புனா ஆஷியா மீ லீலா. ஏத பலி தூகே நிஜ நிஜ கார்யே கேலா சந்தியா காலே ராய பூனா ஆசியா மிலீலா. இவ்விதமாக அவர்கள் இருவரும் தத்தமது கடமைகளை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டனர். ராமானந்தராயர் மீண்டும் மாலை வேளைகளில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண வந்தார்.
ஸோ இந்த மாதிரி அவர் இருக்கிற வரைக்கும் வந்து டெய்லி, அதாவது அந்த 10 நாட்கள் அவர் வந்து டெய்லி ஈவினிங் வருவார். ரைட்? அதுதான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளும் மீட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு. பிரபு பூஜே ராமானந்தா காரேன ஊதாரா மாதாஜி 243 படிக்கணும். சாரி மாதாஜி. அன்யோன்யே மிலே துனே நிப்ரிதே வியசியா பிரஷ்னோ தாரா கோஷ்டி காஹே ஆனந்திதா ஹானா. தேங்க்ஸ் பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்யோன்ய மிலிது ஹே நிப்ரிதே வசியா பிரஷ்னோத்தர கோஷ்டி கஹே ஆனந்திதா ஞா. இவ்வாறாக அவர்கள் மீண்டும் மீண்டும் சந்தித்து தனிமையான இடத்தில் அமர்ந்து வினாவிடையின் மூலமாக பக்தி தொண்டினை மகிழ்ச்சியுடன் விவாதித்தனர். அவ்வளவுதான். இவங்க ஆர்கியூ பண்றாங்கன்னா நம்மள மாதிரி இல்ல. இவங்க வந்து என்ன ஆர்கியூ பண்றாங்க அப்படின்னா ஃபேவரபிளா ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா பிரம்மசூத்ரால வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து ஃபேவரபிள் இல்ல. ஒருத்தர் கான்ட்ரடிக்டரி, ஒருத்தர் வந்து இதுல அப்படி இல்ல. இதுல வந்து எப்படின்னா இது ரெண்டுமே ஃபேவரபிளா போவாங்க. எப்படின்னா இப்போ வந்து சந்தேகங்கள். இப்போ கோபி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா இல்லையே, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? ஸோ கொஸ்டின் மாதிரி இல்ல, ஒரு டிபேட் மாதிரி. அவர் எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி ராதா ராணிய எதுக்கு கூட்டிட்டு போனாங்க, இது வந்து ஆர்கியூமெண்ட் இல்ல, கேள்வி. ரைட்? இவர் என்ன சொல்வாருன்னா, அவர் ஏன் ராதா ராணியை கூட்டிட்டு போனாங்கன்னா, மத்த கோபிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம பார்த்தோம். மத்த கோபிகள் எல்லாம் வந்து அவங்கக்குள்ள வந்து நான் தான் கிரேட்டுன்னு ஒரு தாட் வந்துடும். அதனால ராதா ராணியை கூட்டிட்டு போனா நீங்க எல்லாம் இல்ல, அவங்கள விட கிரேட்டா யாராவது இருக்காங்க அப்படின்னு. சரி, அப்ப ஏன் ராதா ராணியை வந்து விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னா, அவர் வந்து கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து போகிறச்சே, இவங்க போயிட்டு இருக்கச்சே அவங்க வந்து அவங்க பாதத்தை பார்த்தாங்க. அந்த பாதம் பார்க்கறச்சே ஒரு இதுலயும் அவருக்கு ஒரு மெமரி வந்துச்சுன்னு நான் சொன்னேன். ஃபிளாக்னா விக்டரி. அந்த பார்லி நேத்து சொல்லிட்டு இருந்தேன். அந்த பார்லி பார்த்தா எல்லா ரிச்னஸும் இருக்கு, எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கு அப்படின்னு. அவர் பாதத்துல இருக்கிற அந்த லோட்டஸ் ஃப்ளவர் வந்து எல்லாம் அந்த நெக்டர் சொல்லுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட் ஆஃப் நெக்டரை சொல்றது. சுதர்ஷன் சக்ரா வந்து அனர்த்தங்களை நீக்கிறது. இந்த மாதிரி ஒன்னொன்னு. அந்த அவரோட தண்டர் போல் வஜ்ராயுதம் என்னன்னா பாவங்களை ஃபுல்லா அழிக்கிறது. அப்புறம் அந்த யானையோட அதாவது யானையை அடக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்றோம்? தேங்க்ஸ். அங்குசம். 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 தேங்க்ஸ் மாதாஜி. ஸோ அங்குசம் வந்து என்ன பண்ணும்? அங்குசம் வந்து யானை ஒண்டி இல்லை, அதை பத்து நம்ம மெடிடேட் பண்ணோம்னா நம்ம மைண்ட் இருக்கு இல்லையா, நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து நினைச்சிட்டு, இதுல என்ன காமெடினா, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? விட்டு போனானா உதைக்கணும் இவனை அப்படின்னு திட்டிட்டு இருப்போம். கரெக்டா இல்லையா? யாரையாவது நம்ம விட்டு போட்டா நம்ம, ஆனா இந்த கோபிகள் வந்து விட்டு போனாங்கன்னு தெரியுது, அங்க பாதங்கள் இருக்குதுன்னு தெரியுது. ஆனாலும் என்ன பண்றாங்கன்னா பூவெல்லாம் வர வழியில எடுக்கிறாங்களாம். ஏன்னா ஒரு கிருஷ்ணரை பார்த்தோம்னா நம்ம மாலை பண்ணி போடணுமே அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட்ல பூவெல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ ஏன் சொல்றேன்னா, அவங்களோட பாவம் பாருங்க. கோவத்திலயும் அவங்க சேவையை மறக்கல அப்படின்னு. கோவத்துல கூட நம்மளா இருந்தா யாராவது வந்து ஜென்ரலா சொல்லுவாங்கல்ல, ஹஸ்பண்ட் சண்டை போட்டா வைஃப் அப்பந்தான் காட்டுவாலாம். எனக்கே தெரியும். கோவிட் அப்போ என் ஃப்ரெண்ட் எல்லாம் சொல்லுவா, ஏய் இப்போ வந்து இவருக்கு சமைக்கவே தெரியாது, நான் அம்மா வீட்டுக்கு போறேன், அவளையும் கூட்டிட்டு போச்சேன், நல்லா படட்டும், என் வேல்யூ என்னன்னு தெரியும். ஏன்னா வெளியில இருந்து வாங்க முடியாது. கோவிட் டைம்ல ரொம்ப கிடைக்காது கூட ஃபுட்டு. வீட்டுல வந்து அந்த டைம் வந்து நம்ம விரோதம் காட்டக்கூடாது விரோதிக்கே. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த டைமை யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனா கோபிகள் வந்து எந்த லெவலுக்கு அட்வான்ஸ்னா, அவங்க எந்த டைமே யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்க எல்லாமே கிருஷ்ணருக்கு யூஸ் பண்ணணுன்றதால அந்த டைம் கூட கிருஷ்ணருக்கு மாலை தான் போடணும், மாலைக்கு பூ வேணும், இல்லைன்னா என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஓடுறாங்க. அப்பனா அவங்க அவளோட பாவமும் லவ்வும் எவ்வளோன்னு. சரி, எல்லாம் முடிச்சு ராதா ராணி இருக்காங்களே, அவர் என்ன பண்றாரு? ராதா ராணிய அவர் வந்து கேக்குறாரு என்னன்னா, அவங்க போறச்சே இவங்க வந்து பாத்துட்டாங்க தூரத்துல 2 பேரு. உள்ள வர முடியாம யார் தடுக்கிறாங்கன்னு தெரியுமா? யாராவது கெஸ் பண்ணுங்க, யாரா இருக்கும்? அவங்களால உள்ள போவே முடியல. விசாகா. இல்ல விசாகாலாம் இல்ல. விசாகா எல்லாருமே தான் தேடுறாங்க. மாயாலாம் இல்ல. பலராமரா மாதாஜி. இல்ல பலராமும் அந்த ராசா டான்ஸ்ல வந்து ஒரு பங்கு. அதனால அவர் தடுக்கலாம் மாட்டாரு. தேன்கூடு. தேன்கள் இல்ல, அவ்வளோ தேன்கள் வந்து பிளாக் ஆகும் அப்படியே. அதனால தேனை ரெப்ரசன்டேட்டிவா பண்ணுவாங்க. அவ்வளோ தேன்கள் வந்து புசு புசுன்னு போவே முடியாத லெவலுக்கு புசு புசுன்னு இருக்கான். அதனால இவங்களால வந்து உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத்தனை தேன்கள் இருக்கிறதால. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து டெம்பரரியா தான் எடுக்கிறாரு. தேனெல்லாம் அவங்க அடிச்சாலும் உள்ள வந்துருவாங்க. சொல்றாங்க ராதாராணி கிட்ட, நீ எந்திரிச்சு போயிடு, அவங்க வராங்க, நீ பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் அவங்களுக்கு? இன்னும் இன்னும் காண்டுதான் ஜாஸ்தி ஆகும். ராதாராணியை பிடிச்சி ஏறணும், சண்டை போடணும் தானே தோணும். சரி, நம்மளுக்கு எல்லாருக்கோசரம் ஒருத்தர் விட்டு வராங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரேட்னஸ் தெரியாது, கோவம் தான் வரும் நம்மளுக்கு. இப்போ அதனால இவங்களுக்கு வந்து சொன்னா ராதாராணி அப்பந்தான் சொல்லுவாங்க, இல்ல நான் போக மாட்டேன், நான் டயர்டா இருக்கேன், நீ வேணா என்னை தூக்கிட்டு போனா. சரி சந்தோஷம், நான் என்ன பண்றேன், அப்போ நீ இருன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுவாரு.
என்ன பண்றது? இப்போ 2 பேர் வந்தாங்கன்னா என்ன பண்றது? ஓடி தானே போயிடணும். சில தடவை ஹஸ்பண்ட்ஸ் பண்ணுவாங்கல்ல, அம்மாவும் சண்டை போடுறா, மனைவியும் சண்டை போடுறானப்பா, நான் கிளம்புறப்பா ஆஃபீஸ்க்கு, நீங்க எப்படியாவது போங்கன்ற மாதிரி கிருஷ்ணர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. அப்படின்னு அவர் போன உடனே ராதாராணி கண்ணில் ஒரு துக்கம், த்ரோட்டு, அவ்வளோ கஷ்டத்தை பார்த்து இந்த கோபிகளுக்கு அவங்களுக்கும் வந்து ராதாராணி எந்த நிலையில இருக்காங்க, அவங்க எவ்வளோ மோசம். இப்போ நம்ம கூட நினைப்போம், அப்பா எனக்கு கால் சுலுக்கிச்சுப்பா அப்படின்னா, இன்னொருத்தங்க கால் உடஞ்சிச்சுன்னா எப்படி நினைப்போம்? நம்ம சுளுக்கு தெரியாது இல்லையா, அச்சோ அவங்க கால் உடஞ்சி ரத்தம் வருதுப்பா, ஃபர்ஸ்ட் அதை ட்ரீட் பண்ணலாம்னு நினைப்போம். ரைட்? இந்த கலிகாலத்துல வேற ஃபீலிங். இந்த கலிகாலத்துல அவங்களுக்கு ரத்தம் வந்தா என்ன, என் கால் சுலுக்கிச்சு, நான் ஃபர்ஸ்ட் என்னைய கவனிக்கிறேன்னு சொல்லுவோம், அது வேற. பட் நார்மலா ஒரு ரியாக்ஷன் இருக்க வேண்டியது என்னன்னா, அச்சோ அப்படின்னு நம்ம போறது. ஏன்னா நம்ம மனித நேயம், மனித நேயம் மாதாஜி, இருக்கும். மனித நேயம்னு சொன்ன, மனித நேயம், மனித நேயம். ஸோ அந்த நேயம் நிறைய இருக்கிறதால கோபிகள் வந்து அவங்க கோபம், அவங்க வெறுப்பு, அவங்க வேதனையெல்லாம் விட்டுட்டு ராதாராணி எந்த பாவத்தில் இருக்காங்கன்னு புரியுது. ஸோ கிருஷ்ணர் எல்லாமே எல்லாருக்கோசமே பெனிஃபிட்டுக்கு தான் பண்ணுவார். ஸோ அதனால அவர் போன உடனே இவங்க வந்து அந்த பாவத்தை உணர்றாங்க. அச்சோ எவ்வளோ வழியில இவர் கிருஷ்ணர் இந்த ராதாராணி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போறச்சே எல்லாரும் கேட்குறாங்க எங்க இருக்காருன்னு. இவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி, ஓகே எங்க இருக்காருன்றதெல்லாம் பக்கத்துல வைங்க, மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இவரை வந்து கண்டுபிடிக்கணும்னா நம்ம வந்து எங்கேயோ போறாருன்றது இல்லை, இவர் நம்ம கண்ணுக்கு தெரியல அப்படின்னு அவங்க உணர்றாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் இங்கதான், ஏன்னா அந்த கோபிகள் டெய்லி பார்த்ததே அவங்க ஃபீல் பண்ண முடியுது. நம்ம கண்ணுக்கு தெரியல, அவர் இங்கதான் இருக்காருன்ற மாதிரி நம்மளும் வந்து கிருஷ்ணர் நம்ம கண்ணுக்கு தெரியல, அவர் இங்கதான் இருக்காருன்ற பாவத்தை கொண்டு வந்தாதான் நம்ம கண்ணுக்கு தெரிய முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு பேசலாம், நம்ம பாவத்துக்கு அப்புறம் வரலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு பூச்சே ராமானந்தா கரேன உத்தாரா ஏய் மாதா செய் ராத்திரி கத பரஸ்பரா. ஹரே கிருஷ்ணா. பிரபு பூச்சே ராமானந்தா கரேனா உத்தரா ஏய் மாதா செய் ராத்திரி கதா பரஸ்பரா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கேள்விகளை கேட்டார், ஸ்ரீ ராமானந்தராயர் பதில்களை கொடுத்தார். இந்த வழியில் அவர்கள் இரவு முழுவதும் விவாதத்தில் ஈடுபட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சைத்தன்யா பிரபு வந்து என்ன கேட்கிறாரு, அவர் வந்து கேள்வி கேட்க இந்த மாதிரி ராமானந்தராய் இந்த மாதிரி பதில்கள், இதுக்குதான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். இந்த மாதிரி போயிட்டே இருக்கு, நம்ம கூட விட்டோம்னா இந்த டாபிக் எடுத்துட்டே போவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க டாபிக் வந்து போய்கிட்டே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. என்ன பிரபு காஹே கோ வித்யா வித்யா மத்தியே சாரா ராஹா ராஹே கிருஷ்ண பக்தி வீணா வித்யா நாஹி ஆரா. प्रभु कहे कौन विद्या विद्या मध्य सारा राया काके कृष्ण பக்தி வினா வித்யா நாகியாரா. ஒரு தருணத்தில் மகாபிரபு வினா எழுப்பினார், எல்லா தரப்பட்ட கல்விகளிலும் மிக முக்கியமானது எது? ராமானந்தராயர் விடையளித்தார், கிருஷ்ணருக்கான தெய்வீக அன்பு தொண்டை காட்டிலும் முக்கியமான கல்வி வேறெதுவும் இல்லை. பொருளுரை. ஸ்லோகம் 245 முதல் 257 வரையிலான அனைத்து ஸ்லோகங்களும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் ராமானந்தராயருக்கும் இடையிலான வினா விடையாகும். இந்த பரிமாற்றங்களில் ஆன்மீக மற்றும் பௌதீக இருப்பின் வேறுபாட்டினை காட்டுவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வில் பெறப்படும் கல்வி எப்போதும் உன்னதமானதும் அனைத்து கல்விகளிலும் தலை சிறந்ததும் ஆகும். பௌதீக கல்வி பௌதீக புலனின்ப செயல்களை அதிகரிக்க முயல்கிறது. பௌதீக புலனின்பத்திற்கு அப்பால் பிரம்ம வித்யா அருவ பிரம்மனை பற்றிய உன்னத கல்வி எனப்படும் கல்வியின் எதிர்மறை வடிவம் ஒன்று உள்ளது. ஆயினும் பிரம்ம வித்யா அல்லது அருவ பிரம்மனை பற்றிய அறிவிற்கு அப்பால் முழுமுதற் கடவுள் பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டை பற்றிய அறிவு உள்ளது. இது உயர்ந்த அறிவாகும். இதை காட்டிலும் உயர்ந்தது பகவான் கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டாகும். இதுவே கல்வியின் மிக உயர்ந்த நிலையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தின்படி 4.29.49 தத் கர்ம ஹரி தோஷம் யஸ்ஸா வித்யா தன்மதிர் யயா. முழுமுதற் கடவுளை திருப்தி செய்வதற்கான தொழிலே மிகச்சிறந்த தொழிலாகும். கிருஷ்ண உணர்வை மேம்படுத்துவதற்கான கல்வியே மிகச்சிறந்த கல்வியாகும். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5.23-24 பின்வரும் கூற்றும் காணப்படுகிறது. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் இதி பும்சார்பிதோ விஷ்ணு பக்தி சேநவ லக்ஷணா
வியேத பக வத்யத்தா தன்மன்யே தீத்தம் உத்தமம். இது பிரகலாத மகாராஜரிடம் அவரது தந்தை எழுப்பிய வினாவிற்கு அவரளித்த விடையாகும். பிரகலாத மகாராஜர் கூறினார், பகவான் விஷ்ணுவை பற்றி செவியுறுதல், அவரை பற்றி உரைத்தல், அவரை நினைவு கூறுதல், அவரை தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தல், அவரை வழிபடுதல், அவருக்கு பிரார்த்தனை அர்ப்பணித்தல், அவரது சேவகனாகுதல், அவரது நண்பனாகுதல், அவரது சேவையில் அனைத்தையும் அர்ப்பணித்தல் ஆகியவை பக்தி தொண்டின் பல வகையாகும். இச்செயல்களில் ஈடுபடுவதன் பக்குவத்தை நல்கும் உன்னத கல்வியை கற்றவனாக அறியப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹையஸ்ட் வந்து நவ பக்தின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரைட்? அதான் இங்க சொல்லியிருக்காங்க நவலக்ஷண பக்தி. இதுல 9ல ஏதாவது ஒண்ணு நம்ம பார்த்தாலும் எக்ஸலண்ட் அப்படின்னு, ரைட்? 9 ப்ராசஸஸ். ஸோ இது ஒரு சைட்ல வைக்கலாம். லோவஸ்ட் கர்ம காண்டா கர்ம யோகான்றதும் நம்மளுக்கு தெரியும், கர்மங்களை செஞ்சுட்டு இருக்கிறது. ஆனா ஏன் இந்த 3வது ஞானத்தை வந்து, அதாவது பிரம்ம வித்யாவை வந்து நெகட்டிவ் ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்றாங்க? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அனதர் நெகட்டிவ் ஃபார்ம், ரைட்? அண்ட் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் மேல இருக்கிறது வந்து நெகட்டிவ் ஃபார்ம் ஆஃப் நாலேஜ்னு ஏன் சொல்றாங்க? நாலேஜே பாசிட்டிவ் தானே. எதுக்கு வந்து ஞான யோகாவை வந்து நெகட்டிவ் ஃபார்ம்னு சொல்லியிருக்காரு பிரபுபாத்? இதுதான் ஞானம் வந்து வெறும் பகவானை ஞானத்தை பற்றிய இதா இருக்கணும் மாதாஜி. சோ பேசிக்கலி விஞ்ஞானம் ஞானத்தை வச்சு ஒண்ணும் செய்ய இருங்க ஞானம் தான் மாதாஜி பகவானுக்கு ஒரு செகண்ட். இத பத்தி நம்ம நாளைக்கு ஓபன் பண்ண போறோம். சோ நீங்க திங்க் பண்ணிக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் இதை மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன் நெகட்டிவ் சொல்லியிருக்காருன்னா, இந்த நாலேஜும் ஆண்டவனை பத்தி தான் நாலேஜ். இது வந்து பௌதிக நாலேஜ் பத்தி சொல்லல. அதான் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலை விட ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் மாதாஜி. இதுவும் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். ஒரு செகண்ட், இதுவும் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான். அதனால என்னன்றத பர்ஃபெக்ட் படிச்சுட்டு என்ன டிஃபரன்ஸ், ஏன் அவரு நெகட்டிவ் நாலேஜ் சொல்றாரு? அவர் வந்து நாலேஜ் பேடுன்னு சொல்ல, இது நெகட்டிவ் ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் ஏன் சொல்றாருன்றத நாளைக்கு சொல்லலாம். வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ